வணக்கம் மக்களே, நீங்க எப்போ சாப்பிட்ற பிஸ்கட் மாதிரி இல்லாம கொஞ்சம் யூனிக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல ஒரு பிஸ்கட் ட்ரை பண்ணுமா? அப்போ நீங்க ட்ரை பண்ண வேண்டியது இந்த மால்கிஸ்ட் தாங்க. இந்த பிஸ்கட் 2 ஃபிளேவர்ல வருது. ஒன்னு டபுள் சாக்லேட்டி, ரெண்டாவது சீசி ஃபிளேவர். ரெண்டுமே டேஸ்ட்ல அசத்தலா இருக்கும். நான் ஏன் இந்த பிஸ்கட்டை யூனிக்னு சொல்றேன்னா, இதுல லேயர் அதிகம், கிரன்ச்சினஸ் அதிகம். அது மட்டும் இல்ல, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் கிரன்ச்சி லேயர் கிராக் பிஸ்கட் இதுதாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிஸ்கட்ல கேஷ்பேக் இருக்குங்க. பிஸ்கட் கவர்ல இருக்க QR கோட ஸ்கேன் பண்ணி அதுல இருக்க நம்பரை டைப் பண்ணா மட்டும் போதுங்க, உங்களுக்கு கன்ஃபார்மா கேஷ்பேக் உண்டு. எனக்கு 20 ரூபா கேஷ்பேக் வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளவு வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? பக்கத்துல இருக்க கடையில போய் மால்கிஸ்ட வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க.